ஆச். இந்த லேப்டாப் என்ன அப்பப்போ ரிப்பேர் ஆகிடுது. சர்வீஸ் சென்டர் தான் கொண்டுட்டு போகணும் போல். சர்வீஸ் சென்டர் கொண்டு போனால் எப்படி இருந்தாலும் 500 கிட்டேயாவது ஆகும். ஸோ சின்ன சின்ன ஃபால்ட்டு கூட நீங்கள் சர்வீஸ் சென்டர் குடுன்னு ஓடுற மாதிரி இருக்கா. இனி அந்த கவலையே தேவையில்லை. அன்பாக்ஸ் மை ட்ரீம் சேனல் இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேப்டாப் ரிலேட்டடான ஃபால்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் தராங்க. உங்களுக்கு எதனா ஒரு ஃபால்ட் ஆகிடுச்சு, அதை சரி பண்ணணும் அப்படின்னா இவங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா அது ரிலேட்டடாக இவங்க வீடியோவும் மேக் பண்ணி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வர நியூ கேஜெட்ஸை அன்பாக்ஸும் பண்ணுறாங்க, ரிவ்யூவும் பண்ணுறாங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. உங்களுக்கு ஃபியூச்சரில் ஹெல்ப் ஆகும். நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். மொபைல் சர்வீஸை நீங்களே பண்ணலாம், மொபைல் சர்வீஸை நீங்களே ஈஸியாக கற்றுக்கலாம், எந்த ஒரு செலவுமே இல்லாமல் அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக நீங்களே வந்து மொபைல் சர்வீஸை கற்றுக்கலாம். போன வீடியோ வந்து போட்டிருப்பேன், நீங்களே எப்படி மொபைல் சர்வீஸை கற்றுக்கிறது, அதுக்கான டூல்ஸ்லாம் எங்கேருந்து வாங்குறதுன்னு. ஸோ மேலே ஐ பட்டன் தரேன், அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க அந்த வீடியோவை. அதோட கண்டினியூ தான் இது. ஸோ பல்லாவர சந்தை மவுண்ட் ரோடு அதில் போனீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நல்ல மொபைல்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது இந்த பேசிக் செட்டாக நீங்கள் வாங்கி அதை ரெடி பண்ணி கற்றுக்கலான்னு. அது மாதிரி பல்லாவர சந்தையில் போய் நான் வாங்கின ஒரு திங்ஸ் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் போய் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா 300 தான் ஆச்சு. ஸோ இவ்வளோ மொபைல் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கீபேட் மொபைல். ஸோ கீபேட் மொபைலாம் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் கிடைக்கும். இதில் ரொம்ப பெரிய ஃபால்ட்லாம் இருக்காது, சின்ன சின்ன ஃபால்ட் தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் லாக்கு, இல்லை பேட்டரி இருக்காது, அப்படின்னா சிம் கார்டு ஒர்க் ஆகாது, நெட்ஒர்க் ஃபால்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி ஃபால்ட்டாக இருக்கும். இல்லை மைக்கு, இயர் ஸ்பீக்கரு, டிஸ்பிளே அந்த மாதிரி ஃபால்ட்டாக தான் இருக்கும். இதெல்லாம் நீங்களே வந்து ரெடி பண்ணலாம். உங்களுக்கு ரெடி பண்ணணும்னு இருந்துச்சுன்னா ரெடி பண்ணிக்கலாம். இல்லை நீங்களே அதை வந்து காம்பனண்ட் எடுக்கிறதுக்கு, வைக்கிறதுக்கு, இல்லை கரண்ட் எப்படி அதில் பாஸ் ஆகுது, ட்ராக்லாம் எப்படி போகுது அப்படின்னு நீங்களே இப்போ தான் ஒரு பிகினர் ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செக் பண்ணி கற்றுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஜியோ மொபைல் இருக்குது, தெரியுதா? ஸோ இதில் என்ன ஃபால்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் நல்லா ஊற்று பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட் கலரில் இருக்குது, தெரியுதா? இது வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். தண்ணி பட்டுச்சு அப்படின்னா இந்த ஸ்டிக்கர் வந்து ரெட்டில் மாறிடும். இதை வச்சு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வாட்டர் லாக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அப்போ மொபைலில் வந்து வாட்டர் பட்டிருக்கு அப்படின்னு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் வந்து எப்பவுமே ஒயிட்டாக தான் இருக்கும், தண்ணி பட்டால் மட்டும் தான் ரெட் ஆகும். இதில் தான் சொல்லுவாங்க என்னென்னா உடஞ்சாலோ இல்லை தண்ணி பட்டாலோ வாரண்ட்டி வந்து கிளைம் பண்ண மாட்டாங்கன்னு. ஸோ இந்த ஸ்டிக்கரை வச்சு தான் வந்து வாரண்ட்டியும் கிளைம் பண்ணுவாங்க. ரெட் ஆகிடுச்சு அப்படின்னா வாட்டர் லாக் ஆகிருக்கு, வாரண்ட்டியில் கிளைம் ஆகாது, ஓகேங்களா? ஏன்னா ஃபிசிக்கல் டேமேஜ் ஆனாலும் வாரண்ட்டியில் கிளைம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டிக்கர் தான் அதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் மொபைல் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மொபைல் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று இருக்குது, கார்பன். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி இதில் இருந்து ஐசி எடுத்து இதுலேருந்து அந்த குட்டி குட்டி சிசி, இயர் ஸ்பீக்கர், லவுட் ஸ்பீக்கர் அதெல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்குது, கீபேட் எப்படி இருக்குது, ஸோ அலைன்மெண்ட் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தரவாக ஃபஸ்ட்டு கழட்ட தெரிஞ்சுக்கோங்க. மொபைலை எப்படி கழட்டுறது, அதுக்கான ப்ராப்பரான டூல்ஸ் அதான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் வாங்கி இதெல்லாம் கழட்டி பாருங்கள், குட்டி குட்டி காம்பனன்ட்ஸ்லாம் எடுத்து பாருங்கள், வச்சு பாருங்கள். இயர் ஸ்பீக்கர் எப்படி இருக்குது, அதுக்கு பொலாரிட்டி இருக்கா இல்லையா, மைக் எடுத்து பாருங்கள், அதுக்கு பொலாரிட்டி இருக்கா இல்லையா. பொலாரிட்டினா ஒன்றும் இல்லை, ப்ளஸ் மைனஸாக பொலாரிட்டி சொல்லுவோம். ப்ளஸ்ஸை ப்ளஸுக்கும் மைனஸை மைனஸுக்கும் கொடுத்தா மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். அப்படி கொடுத்தா ஒர்க் ஆகும் மட்டும்தான் அப்படின்னா அது பொலாரிட்டி உள்ள காம்பனண்ட். எடுத்துக்காட்டு மைக்குலாம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸை ப்ளஸுக்கும் மைனஸை மைனஸ்லையும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அது ப்ராப்பராக வந்து ஒர்க் ஆகும், இல்லைனா ஒர்க் ஆகாது. ஸோ அது ஒரு பொலாரிட்டி உள்ள காம்பனண்ட்னு எடுத்துக்கலாம். இயர் ஸ்பீக்கர், லவுட் ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றி கொடுத்தா கூட உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். அதாவது ப்ளஸ்ஸை வந்து மைனஸுக்கும் மைனஸை வந்து ப்ளஸுக்கும் அப்படின்னு மாற்றி கொடுத்தா கூட ஒர்க் ஆகும். அப்படின்னா அது அன்பொலாரிட்டி அப்படின்னு அர்த்தம். இல்லை ப்ளஸ்ஸை ப்ளஸுக்கும் மைனஸை மைனஸுக்கும் கொடுத்தா தான் ஒர்க் ஆகுனா பொலாரிட்டி. ஸோ சிம்பிள், ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். மைக்கு மட்டும்தான் அதில் பார்த்தீங்கன்னா பொலாரிட்டி இருக்கும், இது எதுவும் இருக்காது. ஸோ உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அப்புறம் அதில் வைப்ரேட்டர்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. டிஜிட்டல் மைக் இருக்குது, சைனா மைக் இருக்குது. சைனா மைக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேசிக் செட்லாம் வந்து சைனா மைக் தான் வரும், ஒயர் வச்சு வரும். ஸோ அதெல்லாம் ஈஸியாக நீங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ரியல் டைமில் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி வேஸ்ட்டான மொபைல்ஸில் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லை. கழட்ட தெரியாமல் உடச்சாலோ இல்லை டிஸ்பிளே வந்து டேமேஜ் பண்ணாலும் உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே ஆகாது. ஏன்னா எந்த ஒரு காஸ்ட் வைஸ் ஆகாது, ஏன்னா இல்லை வேஸ்ட் மொபைல் தான். ஸோ இதில் நல்லா கற்றுக்குது. அதுக்கப்புறம் ரியல் மொபைலில் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி கற்றுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் கோர்ஸ் வந்து இன்னும் ரன்னிங்கில் தான் இருக்குது. உங்களுக்கு சாஃப்ட்வேர் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா தாராளமாக சாஃப்ட்வேர் கோர்ஸில் வந்து கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டேட்டா ரிகவரி கோர்ஸும் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். டேட்டா ரிகவரி கோர்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஆன்லைன்லாம் அன்லாக் பண்ணுறாங்களே அந்த மாதிரி அன்லாக் கற்றுக்கணும் அப்படின்னா அதுவும் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கோர்ஸ் வேணாலும் தாராளமாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணி விட்றேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட காண்டாக்ட் நம்பர் வந்து கீழே போடுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மட்டும் தான் ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கால் போகாது. ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுவேன், ஓகேங்களா? அதுக்கான டீட்டெயிலும் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, புரிஞ்சிருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். இது மாதிரி மேலும் தகவல் உங்களுக்கு வேணா நம்ம சேனலை பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கணும். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாட்டா, பை பை.